Naga, come here. Come here. மேலே வா ஒடியா கம் அப்பாட்ட வா கம் கம் பசங்க கம் வா நாகா நாகா கம்மியா கம்மியா ஃபஸ்ட்டு கம் கம் அப்பா சேன் கம் வா ஒடியா எப்படிதம்மா இருக்க என்னமோ ஒரு கருப்பாக ஒன்று வச்சுட்டு அதில் வந்து கலரை ஓட்டி வச்ச மாதிரி இருக்குது கண்ணுக்கிட்ட வேறு எதுவுமே தெரில வாடா பாரு மதுலாம் மேலே வரா வா ஐயாப்பா நாகா நாகா பைத்தியக்காரன்